Hi friends, welcome to Chef Martin's Kitchen. நான் தான் உங்க Chef Martin. இன்னைக்கு நம்ம Chef Martin's Kitchenல அச்சாரி தந்தூரி சிக்கன் எப்படி நம்ம வீட்ல ரெஸ்டாரன்ட் ஸ்டைல்ல பண்றதுன்னு சொல்லி கொடுக்க போறேன். அண்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அச்சாரி தந்தூரி சிக்கன் வந்து நம்ம வித் ஓவன் தான் பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வித் அண்ட் வித்அவுட் ஓவன் வந்து தந்தூரி சிக்கன் டீக்கா எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதை பார்க்காதவங்க யாரும் இருந்தீங்கன்னா அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் மேல ஐ பட்டன்லயும் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பா அதையும் பாருங்க. இப்போ இந்த வீடியோக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். அச்சாரி சிக்கன் தந்தூரிக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 1 கிலோ, இஞ்சி பூண்டு விழுது 3 டேபிள் ஸ்பூன், தயிர் 200 கிராம், பச்சை மிளகாய் 15 நம்பர், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், சாட் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், கசூரி மேத்தி சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ சிக்கன் முழு கோழியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை கட் எதுவும் பண்ணல, அப்படியே தான் நம்ம வந்து இதை குக் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் லைட்டாக அதை கீறி விட போகிறோம். நல்லா இதை கீறி விட்டால் தான் அந்த மசாலா வந்து உள்ள வரைக்கும் போய் நம்மளுக்கு நல்லா ஊறி நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஆழமாக இதை கீறி விட்டுருங்க. இப்போ அதே மாதிரி இந்த சைடும் நம்ம கீறி விட்டுடலாம். இப்போ இந்த நெஞ்சு பகுதியை நம்ம நல்லா கீறி விட்டோம். இந்த மசாலா நல்லா உள்ளே போகிற மாதிரி. இப்போ அடுத்தது வந்து கால் பகுதி நல்லா ஆழமாக கீறி விடுங்க, அந்த எலும்பு வரைக்கும் கட் பண்ணுற மாதிரி. ஏன்னா கால் பகுதி வந்து இது குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் அதை வந்து நல்லா ஆழமாக கீறி விட்டுருங்க. இந்த சிக்கனை வந்து எவ்வளோத்துக்குள்ள நம்ம ஆழமாக கீறி விடுறோமோ அந்த மசாலா நல்லா உள்ள வரைக்கும் போய் நமக்கு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ எல்லா பக்கத்தையும் இதே மாதிரி நல்லா கீறி விட்டுடலாம். இந்த பின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடில் எலும்பு தான் அதிகமாக இருக்கும், கறி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதை லைட்டாக நீங்கள் கீறி விட்டால் போதும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டால் போதும், நம்மளுக்கு சீக்கிரமாக அது வந்து குக் ஆயிரும். இப்போ இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பக்கமும் நல்லா கீறி விட்டோம், அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே போகிற மாதிரி. ஸோ இதே மாதிரி நீங்களும் கீறி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனுக்கு தேவையான மேரினேஷன் ரெடி பண்ணிடலாம். ஸோ மேரினேஷனுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 200 கிராம் தயிர் எடுத்திருக்கோம். நல்லா புளிப்பாக உள்ள தயிர் எடுத்தால் சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். அடுத்ததில் 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனுக்கு ஈக்குவல் குவான்டிட்டி தான். இஞ்சும் பூண்டும் ஒரே குவான்டிட்டி தான். அடுத்தது இதில் ஒரு 15 பச்சை மிளகாய் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சாட் மசாலா, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் கசூரி மெத்தி போட போகிறோம், அதாவது வெந்தய இலை, காஞ்ச வெந்தய இலை. இதுதான் அந்த சிக்கனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். எலுமிச்சப்பழம் வந்து பெரிய பழமாக இருந்தால் அரை பழம் மட்டும் போதும், சின்னதாக இருந்தால் 1 பழம் போட்டுருங்க. அடுத்தது இந்த மசாலா ஃபுல்லும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சிக்கனில் மசாலா தடவிடலாம். இந்த மேரினேஷன் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அந்த கீறி விட்ட சிக்கனை இதில் வந்து நல்லா வச்சு மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நல்லா தடவி இந்த நம்ம கீறி விட்டுருக்க இடத்துல ஃபுல்லும் நல்லா மசாலா உள்ளே போகிற வரைக்கும் நல்லா தடவி விட்டுருங்க. மசாலாவை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் நல்லா தடவியாச்சு. இப்போ இந்த பின் பக்கத்துலையும் நம்ம நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சிக்கனை நம்ம ஒரு 2 to 3 மணி நேரம் ரெஸ்ட் விட போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கனை வந்து மேரினேஷன் பண்ணியாச்சு. இப்போ ரெஸ்ட் விட்டுடலாம். நீங்கள் 3 மணி நேரத்துக்கு அதிகமாக ரெஸ்ட் விட்டாலும் இது சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும்.
இப்போ இதை நான் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு ரெஸ்ட் விட்டுருக்கேன். இப்போ அதை அடுத்தது வந்து இதை செட் பண்ண போகிறேன். இதை வந்து ஓவனில் தான் இன்னைக்கு குக் பண்ண போகிறேன். ஸோ ஓவனில் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து இந்த ராடில் வந்து இதை செட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த கழுத்து பகுதியிலேருந்து இதை வந்து குத்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கத்துலேயும் நம்ம வந்து நல்லா டைட் பண்ணி வச்சிடணும். இந்த பக்கமும் நம்ம டைட் பண்ணுறதுனால இந்த சிக்கன் வந்து நம்ம ஓவனில் குக் பண்ணும்போது நம்மளுக்கு அங்கங்கன்னு அசையாமல் இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த சிக்கன் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓவனை வந்து ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது ஓவன் நல்லா ப்ரீஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த சிக்கனை குக் பண்ண போகிறோம். ரோட்டிசரி மோடில் 45 நிமிஷத்துக்கு 220 டிகிரி செல்சியஸில். இப்போ ஒரு 25 நிமிஷம் கழிச்சு இந்த ஓவன் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் லைட்டாக ஆயில் இல்லாட்டி பட்டர் வந்து அப்ளை பண்ணுறோம். இந்த ஆயில் பட்டர் அப்ளை பண்ணுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த சிக்கன் வெளிப்பக்கம் வந்து நல்லா சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும், சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். இப்போ இந்த 25 நிமிஷத்தில் இந்த சிக்கன் வந்து வெளிப்பக்கம் வந்து நல்லா குக் ஆகிருக்கும், உள்பக்கம் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டன் மட்டும்தான் குக் ஆகிருக்கும். இன்னும் ஒரு 20 நிமிஷத்தை குக் பண்ணால் நம்ம சிக்கன் வந்து சூப்பராக குக் ஆகிரும். அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கனானது சூப்பராக குக் ஆகிட்டு உங்களுக்கே தெரியுது இந்த கலர்லாம் டார்க்காக வர ஆரம்பிக்கி. இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா இந்த லெக்கில் இருந்து இந்த சிக்கன் அப்படியே பிரிய ஆரம்பிக்கும், இந்த எலும்பை விட்டு பிரிய ஆரம்பிக்கி. எலும்பை விட்டு சிக்கன் ஒன்ஸ் இந்த பிரிய ஆரம்பிச்சுன்னா சிக்கன் சூப்பராக குக் ஆகிட்டுன்னு அர்த்தம். இதை இப்போ ஓவனில் விட்டு நம்ம வெளியே எடுத்து சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த ராட் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த ராடை வந்து நம்ம தனியாக உருவிடலாம். இப்போ இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், இந்த சிக்கன் எவ்வளோத்துக்குள்ள சாஃப்டாக குக் ஆகிருக்குன்னு. பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கே தெரியுது எவ்வளோ சாஃப்டாக குக் ஆகிருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே அருமையாக வரும். சுவையான அச்சாரி தந்தூரி சிக்கன் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த அச்சாரி தந்தூரி சிக்கன் எப்படி நம்ம வீட்டில் ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம் பண்றதுன்னு. ஸோ கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு மறக்காம உங்களோட ஃபீட்பேக்கை நமக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு தான் நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷெஃப் மார்ட்டின்.